வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் அன்பான ஒரு கணவன் மனைவி, தவிர்க்க முடியாத காரணத்தால் மனைவி மட்டும் ஒரு நாள் வெளியூர் பயணம் செய்கிறாள். அந்த ஒரு நாள் கணவனின் மனநிலையும் மன ஓட்டத்தையும் ஒரு கவிதையாக வடித்ததுதான் இன்றைய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். கண்ணுக்குள்ளே இருக்கும் உன் பூமுகம், நெஞ்சத்தில் நிலைத்திருக்கும் உன் நினைப்பு, செவிக்குள் ஒலித்து கொண்டே இருக்கும் தெவிட்டாத உன் தேன் குரல், எனக்கு எப்பொழுதும் கொடுக்கும் ஊக்கத்திலும் உற்சாகத்திலும். அலுவலகத்தில் 1000 வேலைகள் இருந்தாலும் அலுப்பில்லாமல் அனுதினமும் ஆனந்தமாய் முடிப்பேன். இன்று மட்டும் ஏனோ வேலையில் இல்லை பிடிப்பு, நீ ஊரில் இல்லை என்கின்ற நினைப்பு தந்த தவிப்பு. வேலையில் கவனம் கொள்ளவில்லை, விடுப்பு எடுக்கவும் விருப்பமில்லை. 1000 கேள்விகள் அத்தனை பேரும், என் உதடம் மட்டும் உதிர்க்கும் ஒன்றும் இல்லை என்று உள்ளத்தில் மட்டும் சொல்லிக் கொள்வேன். என்னில் பாதி என்னவள், இன்று ஒரு நாள் மட்டும் ஊரில் இல்லாததால் ஓராண்டு பிரிவாய் தவிக்கிறேன் என்று. உணவு இடைவேளையில் கூட உன் நினைவே எனக்கு உணவாகும். மயக்கும் மாலை வேலை எனக்கோ பிரிவின் எல்லையை உணரும் வேலை. எப்பொழுதும் வாகனத்தை வேகமாக ஓட்டி விரைவாக வந்து உன் முகம் பார்ப்பேன். இன்றோ வாகனத்தை ஓட்டாமல் உருட்டிக்கொண்டே வீடு திரும்பினேன். அழைப்பு மணியை அடித்து பார்த்தேன். இதோ வரேன், குயில் குரல் கேட்கவில்லை. உள்ளே வந்து உடை மாற்றும் போது சீக்கிரம் முகம் கழுவிட்டு வாங்க, காஃபி ரெடி என்ற குரலும் இல்லை. வரவேற்பு அறையில் புத்தகம் வாசித்து கொண்டிருப்பேன். அடுக்கலையில் இருந்து குரல் கொடுப்பாய், அங்கே வெங்காயம் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. சலிப்போடுதான் வருவேன். நீ தலையை சாய்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாயே, சலிப்பெல்லாம் சந்தோஷமாக மாறும். நகருங்க என்பாய், உன்னையே பார்த்து கொண்டிருப்பேன். என்ன என்பாய். நீ போய் சட்டினி அரைத்து வை, நான் தோசை சுடுகிறேன் என்பேன். செல்லமாய் ஏண்டா என்பாய், செல்லமாய் ஏண்டா என்பாய். என்னில் நீ பாதியடி என்பேன், என்னில் நீ பாதியடி என்பேன். என் தலையை கோதிவிட்டு உம்மா என்று சொல்லி சட்னி அரைக்க செல்வாய். அந்த அன்பு உரையாடலும் உம்மாவும் இன்று இல்லை. நீ முகம் பார்க்கும் நிலை கண்ணாடி முன் நின்று பார்த்தேன். முழு கண்ணாடியிலும் உன் முகம். நேற்று இதே கண்ணாடி முன் நின்று பொட்டு வைத்து கொண்டிருந்தாய். நான் நிலவுக்கு ஏன் பொட்டு என்றேன். என்ன கவிதையா என்றாய். ஆம், நீ கவிதைதான். எப்பொழுதும் உன்னை வாசித்து கொண்டே இருக்கணும் போல் இருக்கிறது என்றேன். கீ என்று உன் உதடு மட்டும்தான் சொல்லியது, கீ என்று உன் உதடு மட்டும்தான் சொல்லியது. நிலா ஒளியை உன் முகத்தில் கண்டதை ஞாபகப்படுத்தியது, நிலா ஒளியை உன் முகத்தில் கண்டதை ஞாபகப்படுத்தியது. நேற்று நீ ஊருக்கு போறேன் சொல்லும் போதே நாளைக்கு விதவிதமாய் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம் என்று நினைத்தேன். இன்றுதான் புரிந்தது, நீ இல்லாமல் தண்ணீர் கூட பிடிக்கவில்லை என்று. நீ இல்லாமல் தண்ணீர் கூட பிடிக்கவில்லை என்று. ஒரு நாள் தானே என்று புத்தி சொல்லியது, ஓன்னு அழகுன்னு மனசு சொல்லியது. அடுக்குமாடி குடியிருப்பு தான் நாம் வசிப்பது, மின்தடையும் இல்லை. ஆனாலும் இருட்டு அறைக்குள் மாட்டிக்கொண்ட உணர்வு உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே படுக்கை அறைக்கு சென்றேன். மெத்தையில் உட்கார்ந்து கொண்டு எனக்கு நானே பேசிக்கொண்டேன். அவளிடம் சத்தியம் வாங்க வேண்டும், இனி எப்போதும் சேர்ந்துதான் வெளியில் போக வேண்டும் என்று. இனி எங்கே போனாலும் சேர்ந்துதான் போக வேண்டும் என்று. எப்படி இவ கைபேசியை மறந்துட்டு போனா தெரியலையே, எப்படி இவ கைபேசியை மறந்துட்டு போனா தெரியலையே. புலம்பிக்கொண்டே படுத்துக்கொண்டேன். 10 முறைக்கு மேல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி திரும்பி படுத்து பார்த்தேன். 10 முறைக்கு மேல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி திரும்பி படுத்து பார்த்தேன். தூக்கம் துளியும் இல்லை. ஊடலும் கூடலும் இல்லை என்ற ஏக்கம் இல்லை.
அருகில் அவள் இல்லை என்ற கவலை, அருகில் அவள் இல்லை என்ற கவலை. எழுந்து சென்று பால்கனியில் நின்று வானத்தை பார்த்தேன், எழுந்து சென்று பால்கனியில் நின்று வானத்தை பார்த்தேன். கதிரவன் உதிக்கத் தொடங்கி கொண்டிருந்தான், கதிரவன் உதிக்கத் தொடங்கி கொண்டிருந்தான். என் மனசுக்குள் மகிழ்ச்சி பூக்கத் தொடங்கியது, என் மனசுக்குள் மகிழ்ச்சி பூக்கத் தொடங்கியது. நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.